மோகனவர்ணம் ஆதித்தாளம், மோகனம் ராகம், 28வது மேளகர்த்தா, ஹரிகாம்போதில ஜன்யம். இந்த ஜன்யம் சொல்றது என்ன அர்த்தம்னா, இந்த ராகத்தில் வர ஸ்வரங்களோட ஸ்தானம் அந்த 28வது மேளகர்த்தா ஆகிய ஹரிகாம்போதியோட ஸ்வரஸ்தானத்தோட ஒத்து போகிறது அப்படின்னு தான் அர்த்தம். இது 29க்கும் ஒத்து வரும், 65க்கும் ஒத்து வரும், 64க்கும் ஒத்து வரும். அப்பயே 28ல் ஜன்யன்னு சொல்கிறோம். எது முதல்ல வருதோ, எந்த மேளகர்த்தா முதல்ல வருதோ அந்த மேளகர்த்தாவோட ஜன்யம்னு சொல்கிறது வழக்கம். ரூல் வச்சுக்கணும் இல்லையா? 4 வருதே பாசிபிலிட்டி, 4 விதமான பாசிபிலிட்டிஸ் வரது, ஏதோ ஒரு பாசிபிலிட்டி தான் செலக்ட் பண்ணுவோம். அதுதான் 28வது மேளகர்த்தான்னு சொல்கிற ரீசன். இந்த மேளகர்த்தா கிளாசிஃபிகேஷன் எதுக்காகனா, ஸ்வரஸ்தானம் புரிஞ்சுக்கணும். ஸ்வரம்ங்கிறது ஒரு ஸ்தானம்னு என்ன, ஸ்வரம் வேற, ஸ்வரஸ்தானம் வேற. ஸ்வரஸ்தானங்கிறது ஒரு வீடு மாதிரி, ஒரு கிரகம் சொல்கிறோம். சட்ஜ கிரகம், ரிஷப கிரகம், காந்தார கிரகம், பஞ்சம கிரகம், தெய்வத கிரகம். ஏன் இதில் மாவுனி சொல்ல இந்த ராகத்தில் கிடையாது, அதனால் சொல்லலை. ஒரு வீடு. அந்த வீட்டில் நம்ம எங்கே இருக்கோமோ அதை பொறுத்து அதோட ஸ்வரத்தோட அளவு மாறும், ஃப்ரீக்வன்சி மாறும், அதாவது அது பிடிக்கிற அழகு மாறும். ஓகே, இப்போது ஒரு டோர் நம்பர் 55 அப்படிங்கிற வச்சுக்கோங்க. அந்த டோர் நம்பர் வாசலில் இருந்தாலும் டோரில் தான் இருக்குது, ஹாலில் இருந்தாலும் அதே வீட்டில் தான் இருக்குது, அதே கிரகத்தில் தான் இருக்குது, கிச்சனில் இருந்தாலும் அதே கிரகத்தில் தான் இருக்குது. அப்படி அது மாதிரி தான் அந்த ராகத்தோட பொசிஷனோட, அந்த ஸ்வரத்தோட அளவு மாறுறது. அதுதான் வித்தியாசப்படும். இது உங்களுக்கு தேரி அப்படியே கொடுத்தா தான் உங்களுக்கு புரியுங்கிறதுக்காக சொல்கிறேன். கிரகம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருந்தாலும் செகண்ட் ஃப்ளோரில் தான் ஒரே வீடு வச்சுக்கோ, ஒரே வீடு, கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், அது எங்கே இருக்குது? அது மாதிரி தான் ராகத்தோட அந்த அளவு மாறுறது, அந்த ராகத்தில் அந்த ஸ்வரத்தோட அளவு மாறுறது. ஓகே ஓகே, அதான் ஸ்வரஸ்தானம் சொல்கிறது. ஸ்வரம் வேற, ஸ்வரஸ்தானம் வேற. இப்போ சரி க ப த ச சா த ப க ரி சா. ரி 2 சதுஸ்ருதி ரிஷபம், காத்ரி அந்தரகாந்தாரம். பஞ்சமம் சட்ஜமத்துக்கு டிஃபரன்ஸ் கிடையாது, வெரைட்டி கிடையாது. த 2 சதுஸ்ருதி தெய்வதம். அதே தான் திருப்பி வரப்போகிறது. ஔடவ ராகம், ஔடவ ஜன்ய ராகம், உபாங்க ஔடவ ஜன்ய ராகம். ஔடவம்னா 5, மேலே அசெண்டிங் பண்ணுறதையும் 5, டிசெண்டிங் பண்ணுறதையும் 5 வருது. சரி க ப த ச ச த ப க ரி சா. ரி க ப த ச ச த ப க ரி சா. க ப த ச ச த ப க ரி சா. ப த ச ச த ப க ரி சா. த ச ச த ப க ரி சா. ச ச த ப க ரி சா. த ப க ரி சா. ப க ரி சா. க ரி சா. ரி சா. சா சா ரி சா. க ரி சா. ப க ரி சா. த ப க ரி சா. ச த ப க ரி சா. ச த ச ப த ச க ப த ச ரி க ப த ச ச ரி க ப த ச. இப்படி எப்படி வேணாலும் பாடி பழகிக்கணும். இது கல்பனா ஸ்வரத்துக்கும் உங்களுக்கு பின்னாடி ஹெல்ப் பண்ணும். இப்போ ஸ்வரஸ்தானம் புரியும். அப்புறம் சா சா ரி ரி க க ப ப த த ச ச சா சா த த ப ப க க ரி ரி சா சா. இதுலேயும் ஒன்று ஒன்றா விட்டு பாடுங்க. அப்புறம் ரி ரி க க ப ப த த ச ச க க ப ப த த ச ச ப ப த த ச ச த த ச ச ச ச த த ச ச த த ப ப ச ச த த ப ப க க ச ச த த ப ப க க ரி ரி சா ச த த ப ப க க ரி ரி சா சா. இதில் தாட்டும் அழகாக இருக்கும். ச க ரி ப க த ப ச ச ப த க ப ரி க சா. ச க க ரி ப ப க த த ப ச ச ச ப ப த க க ப ரி ரி க ச ச. இது தாட்டும் ஜண்டையும் மிக்ஸ் ஆகி வருது. இது மாதிரி நிறைய ஸ்வரத்தை ப்ராக்டிஸ் பண்ணாதான் அந்த பாட்டையோ ஒரு வர்ணமோ பாடுறதுக்கு நமக்கு வரும். ஸ்வர ஞானம் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம ஒரு உருப்படியை கற்றுக்க முடியும். இப்போ நம்ம இந்த வர்ணத்துக்கு போகிறேன். நல்லா நிறுத்தி பாடுங்கோ.
சவுக்க காலமாக இருக்கட்டும், இது நன்னா ஸ்வரஸ்தானமும் அந்த கமகங்கள் வந்ததுக்கப்புறம் இதை சாகித்யத்தை பாடிட்டு அப்புறம் ஸ்பீட் இன்க்ரீஸ் பண்ணி பாடலாம். செகண்ட் ஸ்பீட் அப்போ தான் வரும். க காரி சா சா ரீ ரி க க ரீ ரி சட்டி கரி சட்டி சாத சட்டி க ப கரி சரி. நான் ஒரு தடவை பாடுறேன், அடுத்த தடவை பாடுறது என்னோட சேர்த்து பாடுங்க. க காரி சா சா ரீ ரி க க ரீ ரி சட்டி கரி சட்டி சாத சட்டி க ப கரி சரி க ப க கரி ச ரி க ரி ரி சாத சட்டி கரி க ப க ப த ப த ச த ப க த ப கரி க ப க கரி ச ரி க ரி ரி சாத சட்டி கரி க ப க ப த ப த ச த ப க த ப கரி. இந்த ஒவ்வொரு ஃப்ரேஸும் நான் எங்கெங்கே பிரிக்கிறேனோ, எங்கே இந்த ஐஃபன் இருக்கோ, ஃப்ரேஸுக்கு ஃப்ரேஸ் பிரித்து பழகிக்கணும். நான் முதல்ல ஃப்ரேஸ் பை ஃப்ரேஸ் சொல்லி கொடுத்துட்றேன். க காரி ஒரு ஃப்ரேஸ், சா சா ரீ ரி க க ரீ ரி 2, சட்டி கரி சட்டி சாத 3, சட்டி க ப கரி சரி. அது மாதிரி இது க ப க கரி ச ரி க ரி ரி சாத சட்டி கரி. இது 6 6 4, 6 6 12, 12 + 4 16. ஒரு அக்ஷரத்துக்கு 4 சுரம் வைக்கிறதுனால இந்த லகுவோட 16 கொஞ்சம் வந்துடுறது. க ப க கரி ச ரி க ரி ரி சாத சட்டி கரி. அப்புறம் க ப க ப த ப த ச த ப க த ப கரி. இப்போ 6 5 5ன்னு பிரிக்கிறோம். க ப க ப த ப த ச த ப க த ப கரி. ஓகே, இப்போ அனுபலவியில் வரது நாங்கள் ஃப்ரேஸ் பை ஃப்ரேஸ் சொல்லி கொடுத்துட்டு அப்புறம் சேர்த்து பாடுறோம் ஒரு அக்ஷரம் ஒரு ஆவர்த்தமா. க க ப க க ப ப த த ப த ச த த ப க த ப த க த ப கரி சரி. முதல்ல 2 ஃப்ரேஸ் வைக்கிறோம். க க ப க க ப ப த த ப. ஓகே, 8 8 பாடியிருக்கோம். இங்கே த ச த த ப க 6, த ப த 3, க த ப 3 கரி சரி. ஓகே, 6 3 3 4, 6 6 6 3 9, 9 3 12, 12 4 16. ஓகே, இந்த கணக்கு புரிஞ்சுக்கணும். இது ஆரம்பத்தையும் புரிஞ்சுதுன்னா பின்னாடி எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணும். அதுதான் இதையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். க க ப க க ப ப த த ப த ச த த ப க த ப த க த ப கரி சரி. க க ப க க ப ப த த ப த ச த த ப க த ப த க த ப கரி சரி. அடுத்த ஆவர்த்தம். க க ப ப த ப த ச த ச ரி ச க ரி ச க க ப ப த ப த ச த ச ரி ச க ரி ச த ச ரி சா த ப த த ச ரி சா த ப த ச த ப கரி சரி ச த ப கரி சரி. த ச ரி சா த ப த ச த ப கரி சரி த ச ரி சா த ப த ச த ப கரி சரி. இப்போ அந்த அனுப்பலில் 2வது லைனை ஃபுல்லாக ஒரு தடவை பாடுறேன். க க ப ப த ப த ச த ச ரி ச க ரி ச த ச ரி சா த ப த ச த ப கரி சரி க க ப ப த ப த ச த ச ரி ச க ரி ச த ச ரி சா த ப த ச த ப கரி சரி. இப்போ முக்தாய ஸ்வரம் போகிறேன். காரி கரி சரி காரி கரி சரி சரி சகரி க சரி சாத. முதல்ல 8 பாடினேன்,
அடுத்தது 10 பாடுறேன், அதாவது திருத்தத்தில் பாதி வரையும் வருது. காரி கரி சரி சரி சகரி க சரி சத. அடுத்த ஃப்ரேஸ் சரி கரி கப்ப கப்ப தாபா சரி கரி கப்ப கப்ப தாபா. சேர்த்துப்போம். காரி கரி சரி சரி சகரி க சரி சத சரி கரி கப்ப கப்ப தாபா கப தப தசரி க கப தப தசரி க ரீக சாதி தாச பாத தாம் த தாம் த தாம் த தாம் த. 3 3 4 இருக்கு. ரீக சாதி தாச பாத, அது ஒரே ஃப்ரேஸா வச்சுக்கலாம். கப தப தசரி க ரீக சாரி தாச பாத சரி க ச தபா கரி சரி. ஓகே, சரி க ச 5 தபா கரி சரி. 3 4 7 5 7 12. ஓகே, கப தப தசரி க ரீக சாரி தாச பாத சரி க ச தபா கரி சரி. கப தப தசரி க ரீக சாரி தாச பாத சரி க ச தபா கரி சரி. நான் பாடுறது எஃப் ஷார்ப்பில் பாடுறேன். பொன் குழந்தைகள் இந்த எஃப் ஷார்ப்பில் பாடுற வாழ்க்கை இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக பண்ணும். இப்போ ஃபுல்லாக ஒரு தடவை பாடிடுறேன், இதை கேட்டுக்கோங்க. க காரி சா சாரி ரி க கரி ரி சரி கரி சரி சத சரி க ப கரி சரி க கரி சா சாரி ரி க கரி ரி சரி கரி சரி சத சரி க ப கரி சரி க ப க கரி சரி கரி ரி சத சரி கரி க ப க ப த ப தச தாப கத பகரி கப கரி சரி கரி ரி சத சரி கரி கப கப தப தச தாப கத பகரி க க பா க க ப ப த த ப தச த த ப க த ப த க த ப கரி சரி க க பா க க ப ப த த ப தச த த ப க த ப த க த ப கரி சரி க க ப ப த ப தச தச ரி ச க ரி ச தச ரி ச த ப த ச த ப கரி சரி க க ப ப த ப தச தச ரி ச க ரி ச தச ரி ச த ப த ச த ப கரி சரி. இப்போ முக்தாயம் சொல்கிறோம். காரி கரி சரி சரி சகரி க சரி சத சரி கரி கப கப தாபா காரி கரி சரி சரி சகரி க சரி சத சரி கரி கப கப தாபா கப தப தசரி கரி க சரி தாச பத சரி க ச தப கரி சரி கப தப தசரி கரி க சரி தாச பத சரி க ச தப கரி சரி. இது எஃப் ஷார்ப்பில் பாடியிருக்கேன். இதுலேருந்து பாடுங்கோ. ஃப்ரேஸ் பை ஃப்ரேஸ் பாடி சரி பண்ணிட்டு அப்புறம் ஆவர்த்தமாக சரி பண்ணிட்டு அப்புறம் பல்லவியில் இருக்கிற 2 ஆவர்த்தத்தை உடனே பாடிட்டு அனுபவி 2 ஆவர்த்தத்தை பாடி முக்தாயிசு 2 பாடி சேர்த்து ஒரே தடவை பாடுற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்புறம் செகண்ட் ஸ்பீடு வரும். இந்த பல்லவி அனுபவிக்கு சொரத்தோட பாட ஒரு தாளத்தோட பாட வந்தால் தான் அதோட சாகித்யம் பாட வரும். இப்போ நான் அந்த சாகித்யத்தையும் பாடி காமிச்சுடுறேன். க காரி சா சாரி ரி க கரி ரி சரி கரி சரி சத சரி க ப கரி சரி நின்னு கோரியுண்டானு ரா நின்னு கோரியுண்டானு ரா
க ப க க ரி ச ரி க ரி ரி ச த ச ரி க ரி நீ கி ல க க க ப க ப த ப த ச த ப க த ப க ரி லோ க க ந க க ய க க க க ப க ப த ப த ச த ப க த ப க ரி லோ க க ந க க ய க க க க க ப க க ப ப த த ப நன்னு பாலிம்ப க க ப க க ப ப த த ப நன்னு பாலிம்ப தச த த ப க த ப த க த ப க ரி சரி வை ய க க க க தச த த ப க த ப த க த ப க ரி ச வை ய க க க க ப ப த ப த ச ரி ச க ரி ச நா மீ த க கிருக ப க க ப ப த ப த ச ரி ச க ரி ச நா மீ த க கிருக ப த ச ரி ச த ப த ஆ க ஜூ த ச ரி ச த ப த ஆ க ஜூ சதா ப க ரி ச க க ர க க க ர த ச ரி ச த ப த ச த ப க ரி ச ஆ க ஜூ ட க க ர க நா மீ த கிருக ப க க ஜூ ட க க ர க இப்படி பாடி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க.